இது மாற்றுத்திறனாளருக்கான உரிமைக்குரல். உதவிக்கரம் இணையதள தொலைக்காட்சி. உதவிக்கரம் ஆன்லைன் சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். மாற்றுத்திறனாள நண்பர்களே, முழு வாழ்க்கையை மாற்றும் வந்திடுமே. தன்னம்பிக்கை தைரியம் கொண்டிருந்தால் நீங்கள் உலகத்தை மாற்றிடும் நாள் வருமே. உழைப்பு அதி நேர்மை, உழைப்பு அதி நேர்மை. மாற்றுத்திறனாள நண்பர்களே, முழு வாழ்க்கையை மாற்றும் வந்திடுமே. தன்னம்பிக்கை தைரியம் கொண்டிருந்தால் நீங்கள் உலகத்தை மாற்றிடும் நாள் வருமே. Swimming, because of that compelling nature. So because of the compelling nature, yes, there was no other way. I have to strengthen the organization, and whatever the possible way, whatever the motivation thing flashed in my mind, I did that. But fortunately, by the grace of God, whatever I have taken up, very as a raw strategy, I can say. But anyhow, with a good intention, with a good heart, if anyone takes any of the initiative, definitely God will help. Amazing meeting today morning. And yes, today I will take you, let me call it as our hemophilia journey. Okay, how we did it, let me share with you next time. Already story of a boy. So I was doing my high school days. That time I used to go to my grandparents' house, okay, for summer vacation. My maternal uncle also had hemophilia, and he used to tell me that these doctors doesn't know about hemophilia, you must become a doctor. Change the whole scenario. So on summer vacation, when we went, mama, grandparents, you know how the bonding and affection, we cannot forget. So my mama had a severe headache, and it was intolerable. Then he took me along with him to the hospital, which is in Davangere. It is a general hospital. We went there. We both, I was a small boy, I was with him, and my mama was telling the doctor that I have hemophilia. I am sensing, I'm having a severe pain in the severe headache. Maybe I am suspecting. சார் வந்து போராடி ஹிமோஃபிலியாக ஒரு டிசபிலிட்டின்னு உள்ள டைப்பாக சேர்த்து வாங்கி வந்திருக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு மாமனிதர் நினைச்சலாம் நம்ம சந்திக்க கிடைக்கிற ஒரு வாய்ப்பே ஒரு பெரிய அபூர்வமான வாய்ப்பு. இப்போ அது சேர்த்தா கூட போதாது, சர்டிஃபிகேட் கொடுக்கணும். யார் கொடுப்பா? டாக்டர் கொடுக்கணும். டாக்டருக்கு எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாது. ஸோ ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜாக போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, டாக்டர்ஸை ட்ரெயின் பண்ணுறாங்க கர்நாடகா முழுதுமே வந்து. அதனால தான் அவங்களை அட்வைசரி குரூப்பில் மெம்பராக பண்ணிருக்காங்க கர்நாடகா மாநிலத்தில். ஸோ டாக்டர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறது, லேப் டெக்னீஷியன் ட்ரைனிங் கொடுக்குறது, ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்கர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறது. இப்போ அது சம்மந்தமாக அவங்க சிஆர்சி மூலமாக இவங்க மூலமாக ஒன்று சின்ன விஷயங்கள்லாம் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா கிடைச்சிது. தேங்க்யூ சார். நெக்ஸ்ட். ஸோ நவ் லெட் மீ டெல் யூ, யூ நோ த பேக்ரவுண்ட் வை ஐ வாஸ் கம்பெல்ட் டு ஃபார்ம் அன் ஆர்கனைசேஷன் ஃபார் மை பிரட் பிரதர்ஸ். நவ் வி ஃபார்ம்ட் வித் அ மெயின் விஷன், hemophilia without disability, because it is preventable. So you provide treatment, you provide prophylaxis, so that our children should not become disabled. That is our thing. And children, it is a pain becomes a common companion for hemophilia. So pain becomes common companion, and that is also a challenge. With these mission we started working. Next slide.
It started from my home. We organize regularly camp for children. Camp everybody will organize, but our camp is unique. Unique means little different. What is different? Children, they are not in a mood to sit in the hall and listen. So that's why we have a module of they should learn hemophilia, how to live with hemophilia by playing. There are some plays and some games and all those, and do's and don'ts, which game to play, which game not to play. We teach them. So how to grow with hemophilia. And for them, we plan certain programs separately and combinedly. Okay? Especially mother is needed to educate how to bring up their children. She is really worried, because in general doctors may not be able to guide them properly. So she is confused, she is anxious. So whenever I spend, whenever a new patient comes, no, I spend minimum half an hour with that family, especially mother. And பேங்க் அக்கௌண்ட்டை யாராவது இப்போ டிசபிலிட்டி பென்ஷன் வருது அப்படின்னா அதை வந்து யாராவது வச்சு ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளே அதை ஆப்ரேட் பண்ண கற்றுக்கணும். கற்றுக்க முடியாத விஷயம் கிடையாது. என்னோட கூட படித்த கரூரில் என்னோட கூட படித்து 12வதுல தேர்ச்சி பெற முடியாமல் 10வதோட நின்ற 12வது தேர்ச்சி பெற முடியாமல் போனவர்கள் இப்போ ஷேர் மார்க்கெட்டிங்கில் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கார். டோட்டலி பிளைண்ட் பர்சன். He is conducting trade, speculative trade, every day. He is not educated. He is not a PhD holder. He is a 12th class. He has failed in his 12th class. Yeah, so, technology develop pandradhukana padipu venum. Kumsan sir madri experts can develop technology. Sankar sir madri experts can now guide us to use technology, but technology you use பண்றது இல்ல. If you are end user, நீங்க டெக்னாலஜிய பயன்படுத்தணும் அப்படினா அதுக்கு படிப்புக்கு சம்பந்தம் இல்ல. படிக்காட்டியே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இங்கிலீஷ்ல ஒரு விஷயம் இருக்குன்றதுக்காக அத வந்து நீங்க you need not consider language as a barrier anymore. In translationல நீங்க ஒரு விஷயத்தை கொடுத்தீங்க அப்படியே on the go translation கொடுக்கிற அளவுக்கு சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. இங்கிலீஷ்ல இருந்தா இங்கிலீஷ்லயே படிக்காம நேரா தமிழ் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அப்பா அம்மா அவங்களோட பையனையோ பொண்ணையோ ட்ரெயின்ல ஏத்திட்டு
கையாட்டுறதை விட வந்து நிறைய நல்ல தண்ணியோட அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சீனை வந்து நிறைய தமிழ் சினிமாவில் பார்த்துருப்போம் இல்லையா. பையனோ பொண்ணோ ஊருக்கு போகும்போது பிளாட்ஃபார்ம்ல நின்று கேனாங்கிற ஒரு பேரண்ட்ஸ் வந்து நார்மல் சினாரியோ. ஆனா இன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன் போய் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி யாருமே அழுகவே இல்லை பாத்தீங்களா. ஏன் என்னாச்சு, பேரண்ட்ஸ்க்கெல்லாம் திடீர்னு பாசம் குறைஞ்சிருச்சா, போன் வந்துருச்சு, நீங்க இங்க இருந்து போனோம்னா அடுத்த ஸ்டேஷனை தாண்டிட்டேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுறான். ஆன்லைன் இருக்கானா அப்படின்னு பாத்துக்கிட்டாலே உங்களுக்கு ஒரு சேஃப்டியா இருக்கான் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துருது. வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி அந்த கான்டாக்ட் ஆன்லைன்ல வரலன்னா என்னாச்சு அப்படின்னு ஒரு குழப்பம் வருது இல்லைங்களா. வருதா இல்லையா, என்ன சொல்ல வரனா, ஒரு 10 வருஷத்துக்குள்ள எவ்வளவு சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. நம்ம யா இதுக்கும் டிசபிலிட்டிக்கும் என்ன சம்பந்தம் நீங்க யோசிக்கலாம். நம்ம டிசபிலிட்டி அண்ட் டெக்னாலஜி பத்தி பேசுறோம். டெக்னாலஜிங்கிறது ரொம்ப பெரிய வார்த்தைன்னு நினைச்சுக்காதீங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம பயன்படுத்துற நிறைய பொருள்கள்ல வந்து தொழில்நுட்பம் தான் இருக்கு இல்லைங்களா. காலையில எந்திரிச்ச உடனே என்ன செய்யறோம், ஆமா காலையில எந்திரிச்ச உடனே, ஆமா காலையில எந்திரிச்ச உடனே பல்லு தேய்ச்சாங்க போன ஜென்ரேஷன்ல, இப்ப நம்ம செல் தேய்க்கிறோம் இல்லையா. ஆமா செல் விளக்குதல் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து அதான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஸ்கோர் பண்றோம், ஸ்டேட்டஸ்ல என்ன வந்திருக்கு அப்படின்னு பாக்குறோம். திரும்ப ரயில்வே ஸ்டேஷன் எக்ஸாம்பிளுக்கு போகலாம். இப்ப இதுக்கு டிசபிலிட்டிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இப்ப டிசபிள் பீப்புளோட மேஜர் ப்ராப்ளம் என்ன, டிசபிள் பீப்புளோட மேஜர் ப்ராப்ளம் என்ன, ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை சொல்லுங்களேன். டிசபிள் பீப்புளுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனைனா என்ன, இடம் வந்து இடம் போறது. நான் ரயில்வே ஸ்டேஷன் லீக் பண்ணி சொல்றீங்க, ரயில் நம்ம போறதை பத்தி சொல்லுவோம் அப்படின்னு. ஓகே இடம் வந்து இடம் போறது, அடுத்து என்ன பிரச்சனை, ஒரு வார்த்தையில சொல்லணும்னா எப்படி சொல்லலாம், எல்லாமே பிரச்சனைங்கிறாரு நம்ம பாஸ் ஒருத்தர் வந்து. என்ன பிரச்சனை நமக்கு அப்படின்னா, நம்மளால வந்து ஈஸியா எல்லா ஆக்டிவிட்டியிலையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுதா, ஒரு மாதிரி வந்து ஒரு லோன்லினஸ் வந்து கிரியேட் ஆகுது அதுதான் இல்லைங்களா. எஸ் ஆர் நோ, இப்ப இந்த பார்ட்டிசிபேஷன் தான் பிரச்சனையே. நீங்க வந்து ஜெயிக்கிறது வந்து அடுத்த கட்டம், முதல்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. நீங்க கேம் விளையாண்டாதான் அதுக்கப்புறம் வெற்றியா தோல்வியா தெரியும். பட் விளையாடுறதுக்கே நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதா. நான் விளையாட்டுன்னு சொல்றது வந்து ஒரு ஆன்லைன் கேம் பற்றி சொல்ல, எந்த ஒரு செயலாமே எடுத்துக்கிறீங்க. இப்ப உங்களோட சரௌண்டிங்ஸ்ல ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் வருது, நீங்க போய் ஈஸியா அதுல கலந்துக்க முடியுமா, அப்படி கலந்துக்கும் போது நீங்க எல்லாரும் போலவும் ஃபீல் பண்றீங்களா, சிக்கல் வந்து இல்லையா. ஒரு காலேஜுக்கு போறோம், அங்கே இது மாதிரி சிக்கல் வருது. சோ எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில சொன்னா எக்ஸ்க்ளூசிவ், ஒரு மாதிரி வந்து நம்ம தனிமைப்படுத்தப்படுறோம் பரவாயில்ல இல்லையா. அதுக்கான விடையா தான் வந்து தொழில்நுட்பம் இருக்கு. இப்ப நீங்க மொபைல் போனும் வேற தொழில்நுட்பங்களும் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த எக்ஸ்க்ளூசன் வந்து குறைஞ்சிருக்கு தானே. நம்மளால நிறைய விஷயங்கள் பார்த்து, இப்ப வீல் சேர்ல இருக்க என்ன மாதிரி ஒருத்தர் எடுத்துக்கங்க. இப்ப என்கிட்ட வந்து ஒரு பொருளை வாங்குறதுக்கான காசு இருக்கும், அந்த பொருளுக்கான தேவை எனக்கு இருக்கும், அந்த பொருள் விற்கிற கடை கண்ணு முன்னாடியே இருக்கும், ஆனா உள்ள போய் வாங்க முடியாது. ஏன்னா அந்த கடைக்கு முன்னாடி ஒரு 5 படிக்கட்டு இருக்கும். இப்ப இது ஒரு வினோதமான பிரச்சனை, இதை நீங்க வெளியில யார்ட்டையுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. நிறைய பேருக்கு பொருள் வாங்குறதுக்கு காசு இல்லாமல் அது ஒரு பிரச்சனை, பொருள் கிடைக்காம இருக்கிறது வேற ஒரு பிரச்சனை. நமக்கு இருக்கிற பிரச்சனை பொருள் இருக்கு, கடை இருக்கு, காசு இருக்கு, ஆனாலும் வாங்க முடியாது அப்படின்னா அது என்ன பிரச்சனை, படிக்கட்டு பிரச்சனை. படிக்கட்டு பிரச்சனை வாழ்க்கையில வந்து கடைக்கெல்லாம் படிக்கலாம் மாதிரி சொல்லுவாங்க, நமக்கு படிக்கல் தான் பிரச்சனையே.
ஒவ்வொரு படிக்கட்டுமே பிரச்சனை. பிஎன்சிஆர்ல எல்லாருக்கும் தெரியும் ஒரு கோவில் தான் போகணும்னா கூட படிக்கல் தான் நமக்கு தடைக்கல்லே, அதனால வந்து தடைக்கல்ல படிக்கல்லால மாத்த முடியாது. நமக்கு ஸ்லோப் வேணும், அது கரெக்டான ஸ்லோப்பா போடணும். சரி, எக்ஸ்க்ளூஷன் தான் பிரச்சனையே, தனிமைப்படுத்தப்படுறது, நம்ம ஐசோலேட் ஆகுறதான் பிரச்சனையே. இந்த ஐசோலேட் ஆகிறதுல இருந்து நம்மள தொழில்நுட்பம் வந்து எப்படி சேஃப்கார்ட் பண்ணிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு தொழில்நுட்பம்னா அதை பெருசா ராக்கெட்ட ஐஎஸ்ஆர் மாதிரி யோசிக்காதீங்க. தினந்தோறும் நம்ம பயன்படுத்துற பெரும்பாலான விஷயங்கள் வந்து தொழில்நுட்பம் தான். மொபைல் போன் மட்டும் கிடையாது, மொபைல் போன் வந்து ஒரு பாப்புலரான தொழில்நுட்பம், எல்லாருமே பயன்படுத்துற ஒரு டிஜிட்டல் தொழில்நுட்பம். உங்க வீட்டுல நீங்க வச்சிருக்க டிவில இருந்து, நீங்க பயன்படுத்துற டெபிட் கார்டு கிரெடிட் கார்டுல இருந்து, நம்ம யூஸ் பண்ற ரிமோட் கண்ட்ரோல்ல இருந்து, எல்லாமே தொழில்நுட்பம் தான். இப்ப பிஎன்சிஆர்ல இருக்கிற ஒருத்தருக்கு ரிமோட் கண்ட்ரோல் வந்து எவ்வளவு பெரிய தொழில்நுட்பம்னு வச்சு பாருங்க. ரிமோட் இல்லைன்னா இன்னொருத்தர் வந்து எந்திரிச்சு போய் ஈஸியாக டிவியை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஆனால் வீல் சேரில் இருக்கிற ஒருத்தருக்கு கையில் ரிமோட் கிடைக்கிறது கூட ஒரு பெரிய வாய்ப்பு தான். இப்போ நம்ம பண்ண பெரிய ஸ்கேம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் டைம் வேலை இருக்குது, நீங்கள் வந்து இந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, இந்த டெலிகிராம் குரூப்பில் சேருங்க, டிசபிள் பீப்புளை டார்கெட் பண்ணியே இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கால் வந்ததுன்னா இமீடியட்டாக ஆஃப் பண்ணிருங்க. ரெடி சைபர் கிரைம் நம்பர் இருக்கு, அந்த நம்பர் தான் நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம் கம்ப்ளைண்ட். எந்த ஒரு காரணத்துக்காகவும் உங்க பேங்கோட நம்பரையோ இல்ல வந்து உங்களுக்கு வர ஓடிபியையோ யார்கிட்டயுமே சொல்லவே கூடாது. உங்களுக்கு ஒரு பரிசு வந்திருக்கு, அந்த பரிசை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், உங்க தெருவுக்குள்ளதான் நிக்கிறேன், உங்களுக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு, அப்படி ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு உங்களுக்கு ஒரு கால் வரும், நான் கொரியர்ல இருந்து பேசுறேங்க, உங்க தெருவுக்குள்ளதான் இருக்கேன், உங்களுக்கு இந்த பார்சல் தர போய் நம்பர் சொல்லுங்க, ஓடிபி நம்பர் ஒன்று வரும் அப்படின்வாங்க. நம்மளே என்ன பண்ணுவோம்னா வேகமா ஓடிபி தானே கேட்கறாங்க, பரிசு எல்லாம் வரப்போகுது. பரிசுன்றது என்னவா இருந்தாலும் வாங்கிக்கிறது ஒரு மனித இயல்பு, நமக்கு தேவையோ தேவையில்லையோ ஃப்ரீயா கொடுக்குறாங்க இல்ல வாங்கிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பர் நம்ம ஓடிபி நம்பரை சொல்லிடுவோம். ஓடிபி நம்பரை சொன்னோம்னா என்ன ஆகும்னா, சொன்ன உடனே போதும் காசு போயிடும். இது மாதிரி விசுவலி சேலஞ்சஸ் பீப்புள் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தொழில்நுட்பம் வந்து நமக்கு நிறைய வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்கு, அதே நேரத்தில் வந்து அதை பயன்படுத்தாமல் நம்ம கண்டிப்பாக அதை விட்டு வெளியே போக முடியாது, வெளியே போகவும் கூடாது. ஏன்னா நமக்கான பெரிய எனேபிளர் வந்து தொழில்நுட்பம் தான். இன்னும் உங்களுக்கு யாருமே தெரியாத நபர்கள்கிட்ட தேவையில்லாமல் வந்து உங்களோட ஃபோனை கொடுக்கறது, ப்ளஸ் வந்து அவங்களோட நீங்கள் வந்து உங்களுடைய தகவல்களை பகிர்ந்துக்காதீங்க. இன்னைக்கு நடக்கிற பெரிய கிரைம் என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப் வந்ததுக்கு அப்புறம் யார் வேணா யார்கிட்ட வேணா பேசலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா. யார் வேணா யார் வேணா கான்டாக்ட் பண்ணலாம், யார் யார்கிட்ட பேசலாம்னே தெரியாது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும், அப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு அப்படின்னா யாரோ பேசுகிறாங்க அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் மொபைல் ஃபோன் வந்ததுக்கப்புறம் ஃபோன் வந்தோடனே வீடியோ விட்டு வெளியே போயிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ரூமில் நாலு பேர் உட்காந்துருப்பாங்க, நாலு பேரும் நாலு வேற ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க, ஆனால் எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருப்பாங்க, ஒரே ரூம்ல தான் இருப்பாங்க. ஆனா அவங்க ஒரே ரூம்ல கிடையாது, அவங்க வேற வேற இடத்துல இருக்காங்க. நம்மள நம்மளே ஏமாத்திக்கலாம், எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது உங்களோட தகவல்களை, உங்களோட போட்டோவை ஷேர் பண்றது, உங்களோட தகவல்களை கொடுக்கறது, உங்களுக்கு பர்சனலா நீங்க ஃபீல் பண்ற விஷயங்களை கொடுக்கலாம் தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சிக்கல், நிறைய பேர் நடந்துட்டு இருக்கு. டிசேபிள் பீப்புளுக்கும் கிடையாது, பொதுவாகவே தொழில்நுட்பத்தை பயன்படுத்துற எல்லாருக்குமே நடக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்ம தகவல்களை நம்ம ரொம்ப ஈஸியாக வெளியில் யாருக்காவது கொடுத்துட்டோம்னா அவங்க அதை தவறான முறையில் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கவர்மெண்ட் கொடுக்குறாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் சோஷியல் ஜஸ்டிஸ்லேருந்து இல்லையா, அவங்க வந்து இதுக்கு ஃபண்டிங்கும் பண்ணுறாங்க. இதில் நம்ம சேர்ச்சி வந்து இல்லையா, அவரோட முயற்சியில் இது முதல் முதல்ல இப்போ வந்துருக்கு. ஆக்சுவலாக இந்த ஸ்கீம் வந்து இப்போ ஜனவரி பிப்ரவரியில் தான் அந்த ஸ்கீம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த 4% ரிசர்வேஷன் வந்து ஃபுல்ஃபில் ஆக மாட்டேங்குது, அதுக்காக இந்த இது கொடுத்துருக்காங்க. இது போல் பல தகவல்கள் நமக்கு வந்து இப்போ குறைஞ்சி கிடக்கு, நம்ம அதை எடுத்து எதை பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு இல்லையா. மூணாவது விஷயங்களை கற்றுக்கொள்வதுங்க, நம்மளே வந்து எப்படி வந்து வெளிப்படுத்திக்கிறது இல்லையா. இப்போ நிறைய பேர் பாரம்பரியத்தினர்கள் வந்து செல்ஃபோன் பயன்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில் ஐடிஎஸ் வந்து வேலை எடுக்காங்க இல்லையா.
ஏன்னா ஸ்ட்ரெயினில் யூஸ் பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு நாளைக்கு நாலு பேர் வந்து ட்ரெயினில் பார்க்குறவங்க எல்லாம் போச்சு வந்துப்போ சார் யாரோ ஒருத்தர் ஹச்சாரோ யாரோ ஒருத்தர் சார் நம்ம வேலை செய்யாமல் சார்னு கேட்குறப்போ இல்லை சார் ட்ரெயினில் பார்த்தேன் சார் ஆனால் மொபைலாக யூஸ் பண்ணுறாங்க சார் அப்படிலாம் கால் சென்டர் வேறு ஆரம்பிச்சு இல்லையா. ஆக நம்மளை எப்படி நம்மளோட திறமைகளையோ இல்லை இதுவோ எப்படி வெளிப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய மீடியாக்கள் இருக்கு. ஒன்று நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அந்த சைன் லாங்குவேஜ் சைகை மொழி நமக்கு தெரிய வேண்டியது. இப்போ அதை கற்றுக்கலாமா? இதுக்கு எங்கேயோ ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி எங்கேயோ நீங்கள் போய் படிக்க வேண்டாம். நிறைய யூடியூப் சேனல் அரசியல் சேனல் பார்க்குறோம் இல்லையா? அது போயிடலாம் சிம்பிளாக ஐஎஸ்எல் ஆர்டிசி சரிங்களா ஐஎஸ்எல் ஆர்டிசி இந்தியன் சைன் லாங்குவேஜ் ரிசர்ச் அண்ட் ட்ரைனிங் சென்டர் இதில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஒன்று இதில் போனீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன சைன் சொல்லுவான் முதல்ல அவனை எப்படி முதல்ல பாத்திரம் வளர்த்து சொல்கிறது இல்லையா அவங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறது எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறது. அப்போ இதுவே நமக்கு ஒரு பெரிய இன்க்ளூஷனை கொண்டு வரும் உள்ளடக்கத்தை கொண்டு வரும் இல்லையா. ஸோ அதுவும் கூட நம்ம செய்ய முடியும். இதே இல்லைன்னா உங்களுக்கு ராமகிருஷ்ணா மிஷன்லேருந்து ஒரு ஐஎஸ்எல் டிக்ஷனரி அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது தமிழ்லேயே ஐஎஸ்எல் டிக்ஷனரி தமிழ் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அதில் போய் ஏதோ ஒரு தமிழ் வார்த்தையை டைப் பண்ணிங்கன்னா அதுக்கேட்டால் சைன் லாங்குவேஜ் வரும். ஆனால் தமிழ் அனுப்பம் வந்து நமக்கு நம்மளோட கற்றலை இன்னும் மேம்படுத்துறதுக்கு உதவும் இல்லையா. இப்போ இது போல் பல வாய்ப்புகள் இருக்குது தகவல் இருந்தாலும் பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்தப்படுத்த நம்மளோட மேம்பாடு நம்பிக்கைன்னு சொல்லிட்டு இதோட வாய்ப்பு நான் சார் பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் பெரிய மராத்தா மாதிரி ஓடிட்டுருக்கார். ஆக்சுவலாக நான் வந்து நிறைய ஹெப்ஸ் அண்ட் சென்டர்கள் பார்த்துருக்கேன் நிறைய யூனிவர்சிட்டியில் நானே செட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஆனால் இன்னமும் ஆக்டிவாக இவ்வளோ வேகமாக ஓடுறது பாண்டிச்சேரியில் இருந்து சார் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இந்த rehabilitation for person with disabilities and livelihood in the program development for the person with disabilities in the program irukom ellarku amar seva sangam pathi therinjirukum. We are located in Aikudi Tenkasi district. Founder president engaloda founder president Mr. Padmasri Ramachandran avaru wheelchair user because of avarude புது தன்னோட பாதிப்பினார். 1981 ராமகிருஷ்ணன் சார் அவருடைய இன்ஜுரிக்கு அப்புறம் அமர் சேவா சங்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 1991 மிஸ்டர் சங்கரராமன் சார் அவரும் வீல் சேர் யூசர் அவருடைய மஸ்குலேட்டர் அப்படின்னாங்க. அண்ட் ப்ரொஃபஷனலி இஸ் அ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சென்னையில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தவர். அப்புறம் அமர் சேவா சங்கத்துக்கு வந்து அமர் சேவா சங்கம் ஃபுல்லாக என்னை இணைச்சிக்கிட்டாரு. ஸோ 1991 அமர் சேவா சங்கம் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தது. நிறைய விதமான மறுவாழ்வு பயிற்சிகள் கிராமம் சார்ந்த மறுவாழ்வு அப்புறம் இங்கே அதாவது இன்ஸ்டிடியூஷன் பேஸ்டு இந்த ஆர்கனைசேஷன் உள்ள நடக்கிற மறுவாழ்வு அப்படின்னு ரெண்டு விஷயமா புரிச்சு எல்லா விதமான டிசபிலிட்டிஸ்க்கும் எல்லா விதமான மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த மறுவாழ்வு பயிற்சி மற்றும் வாழ்வாதார பயிற்சிகள் பயன்படுத்தலாம் மிக விரிவாக அனைவருக்கும் இந்த பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி சார்பாக அனைவருக்கும் நம்முடைய நன்றிய வாழ்த்துக்களை அறிவித்துக் கொள்கிறோம். பாட்டி இளங்கோவன் சார் வெல்கம் டு ஸ்டேஜ். இளங்கோவன் சார் சார் ஆர்டி ஸ்பெஷலிஸ்ட் நம்ம கிட்ட நீங்க இருக்கக்கூடிய அந்த ஐஇசி மெட்டீரியல் UNCRPயுடைய மனித உரிமைகள் பற்றிய மெட்டீரியலும் சரி நீங்கள் கூட ஆர்மியுடைய ஆக்டர் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் சார். இல்லை வந்து காசு இருக்கோ இல்லையோ வில் ஒர்க் அவுட் அண்ட் வில் கியூன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 100 பக்கம் உள்ள ஒரு இது வந்து கொடுத்துருக்காரு. அவ்வளோ ஆர்வமுள்ள ஒரு மனிதர் பேரவையினுடைய சொன்னால் சார் ஒன்று ரெக்வஸ்ட் இனிமோ சார் டு ஹானர் அவர் தலைவர் வரது.
வேலையை ஃப்ரீ இல்லைன்னா என்ன காரணம் நீயும் நாங்கள் இன்வால்வ் ஆகுது எவ்வளோ ஏபிள் இருக்குன்னா வந்து நீ அவனுக்கு தெரியும். நம்ம ஆன்லைன் வெபினார் பற்றி நம்ம பேச போகிறோம். நான் என்ன சொல்கிறேன்னா நூறாவது வாரம் இணையவர் கருத்தரங்கம் வந்து வந்தவனுடைய அப்சர்வேஷன் சொல்லிட்டு இருக்கிறேன். 38 பேர் கலந்துக்கிட்டாங்க சார், அது 8 பேர் வந்து ஆர்கனைசர். 30 பேர் தான் வந்து பார்ட்டிசிபேட் தெரியுது அப்படின்ற ஒரு அப்சர்வேஷன் சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ஃபாரம் வந்து சிட்டிசன் ஃபாரம் சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி எலைட் குரூப் சேர்றாங்க, அவங்க 20 பேர் நடந்துருக்கு, 20 பேருக்கு மேலே கலந்துருக்கல. ஆனால் உங்களுக்கு வந்து கிராஸ் ரூட் லெவல் ஆர்கனைசேஷனாக வந்துருந்ததுனால கியூரியஸ் நோ அப்படி ஒரு ஆர்கனைசேஷன், அது மூலமாக ஏதாச்சும் பண்ண முடியுமாங்கிறது அவங்க தாட் ஆஃப் லுக்கிங் வந்து ஸ்டாஃப். ஆனால் அவங்களோட பாடல்கள் பார்க்க ரொம்ப போராக இருக்குதுங்க மாதிரி அவங்க அப்டேட் சொல்லியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன், நம்ம எல்லாரும் பேசியிருக்கிறோம். நம்ம வந்து எஸ்பிஐ ஃபவுண்டேஷனுக்கு வந்து தெரிஞ்ச ரிக்வஸ்ட் லாஸ்ட் பிஃபோர் லாஸ்ட் ஜூன் நம்ம கேட்டாங்க, ஒரு ப்ரொபோஸ் மாதிரி கொடுங்க, ப்ளஸ் ஒரு ஒர்க்கிங் கிராஸ் ரூட் லெவல் ஆர்கனைசேஷன் வி வாண்ட் டு சப்போர்ட் கேட்டதுனால நம்ம வந்து ஏதோ பண்ணணும். கிராஸ் ரூட் லெவல் ஆர்கனைசேஷன் வந்து சப்போர்ட் இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு அட்மிஷன் காசு தான் கொடுக்கலாம், ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட் தான் பண்ணாங்க கூட மற்ற ஆஸ்பெக்ட் கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற ஆங்கிள் நம்ம திங்கிங். ஏன்னா நம்ம கிராஸ் ரூட் லெவலில் வந்து நம்மளோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணலைன்னா நாளைக்கு வந்து நம்ம பொலிட்டிக்கலாக டிமாண்ட் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த அடிப்படையில் வந்து எவ்வளோ கிரேட் இண்டிகேட்டர்ஸ் கடையில் பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு சிரமங்கள் வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, அஜயநகர் சார் கமிட்மெண்ட் இருக்குது, ஒவ்வொரு ரிட்டைர்மெண்ட் லைஃப்பும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலான்னு பார்க்கறதுக்கு வந்து நந்துகுமார் சார் அந்த மாதிரி அது அது அதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அது என்ஜாய் பண்ண முடியல. லைஃப்பை வந்து ரிட்டைர்மெண்ட் லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு சமூகத்துடைய நிறைய சேவையும் செய்ய வேண்டியிருக்கிறதுனால நாங்கள் வந்து கூடி கூடி பேசிட்டு வரோம். அப்படி இல்லை, நான் முதல்ல போன் எடுத்துருக்கும் போது இதை சொல்லித்தான் நான் சொல்லாதே இருக்கிறதுங்க. உண்மையிலேயே அது பாராட்டக்கூடியது. நம்மளுடைய தலைவர் எவ்வாறு நம்ம சங்கத்தை ஏறத்தால 40 காலமாக கட்டி காத்து வருகிறாரோ அவருக்கு உறுதுணையாக இப்பொழுது 3 காலமாக மிக சிறப்பாக செயலாற்றக்கூடியவர் நமது சிதம்பரம் சார் என்பது. யோசிக்கணும். இப்ப வந்து இன்னைக்கு காலையில இருந்து நிகழ்ச்சியில் பாருங்க, ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்தது. ஏறத்தாழ காலையில நம்ம பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலர் ரொம்ப நல்லா பாராட்டுகளோடு நல்ல கருத்தை எல்லாம் எடுத்து சொன்னாங்க. வேலை வாய்ப்புகள் நிறைய இங்க இருக்கு, நீங்க வாங்க நாங்க போட்டு தரோம்னு கூப்பிட்டுருக்காங்க, ஓப்பனா சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேண்டிய ட்ரைனிங் வேணாலும் அவங்க கொடுக்க தயாரா இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உயர்கல்வி வரைக்கும் இலவச கல்வி கொடுக்குறேன்னு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா அங்கங்க இந்த தகவல்களை நம்ம மாநிலம் போறாலும் எடுத்து சொல்லி நம்ம வேண்டியவங்களுக்கு இதுக்கு ஒரு உதவிகரமா நம்ம செய்ய தமிழ்நாட்டில் ஒரு அனைத்து மாவட்டங்களில் லைப்ரரியெல்லாம் நம்ம உதவிக்கலாம் படிச்சுட்டு அங்கே போன் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ரீச் இருக்கு. இப்போ நம்ம அதை அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துருப்போம். காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் த காம்ப்ளிகேஷன். இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அது இப்போ நம்ம குப்புசாமி இருக்கார, டாக்டர் குப்புசாமி அவருடைய மெத்தட் ஆஃப் அப்ரோச் பார்த்தீங்கன்னா யூ ஆல்வேஸ் கோ வித் தி ஆடியன்ஸ். ஆடியன்ஸ் இன்வால்வ் பண்ணி அவருடைய ஸ்பீச்செல்லாம் இருக்கும். ரொம்ப அவருடைய மெத்தடாலஜி. ஸோ இப்போ அவருடைய மெத்தடாலஜி இப்போ ரொம்ப ஃபாலோ பண்ணுறேன். நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம அந்த உதவிக்கரம் பத்திரிக்கை எத்தனை பேர் இங்கே படிக்கிறீங்க, எத்தனை பேர் அவங்களுக்கு பீப்புள் ஆர் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த இடத்துல இடத்துல இருக்கிறவங்க இருக்கிறவங்க
சங்கத்தினுடைய உதவிக்காரம். ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நீங்கள் ஒரே காலத்தில் யார் யாரெல்லாம் சேர முடியுமோ சேர்ந்துருங்க. அண்ட் ஆல்சோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போயிட்ட போது நீங்கள் வந்து அதை பற்றி பேசணும், ஒரே காலத்தை பற்றி பேசணும். பேசி நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுமோ அவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா பெட்டர். அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதனால் நம்ம வந்து எந்த இதுவும் போனாலும் ஒரு நிதானத்தோடையும் ஒரு இதுவோடும் போகணுன்றது தான் அவர் சொன்னார் சார். நீங்கள் இல்லை அந்த முயல் கதை வந்து நமக்கு இப்போ இட் இஸ் கோயிங் டு டேக் திஸ் ஆஸ் அ பேசிஸ் ஃபார் அவர் காங்கிரிகேஷன் ஃபியூச்சர். அதாவது வந்து நாலு இன்ஸ்டன்ஸ் சொல்கிறார். ஃபஸ்ட்டு வந்து முயலும் ஆமையும் வந்து ஒரு இடத்த ஒரு ரேஸ் போடுறாங்க. முயல் நினைச்சது நம்ம தான் ரொம்ப ஸ்பீடாக போகிறோமே, ஆமாம் நிதானமாக தான் போகிறாங்க, அதனால் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி. ஆமாம் போகிறது வின் பண்ணிடுது. ஸோ முயல் தோற்று அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுறாங்க, திருப்பியும் முயல் ஆமையும் பேசிக்கிறாங்க. நேற்று நான் தூங்கிட்டேன், நான் இன்றைக்கி ரேஸ் வைப்போம் ஆமே. சரி அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, முயல் ஆமையை ரேஸ் வச்சாங்க, முயல் ஜெயிச்சிடும். ஆமா சொல்லித்த அத்தார் இன்னைக்கு வைக்கலாம் ஒண்ணு, ஆனா நீ வைப்போம், ஆனா டெஸ்டினேஷன் நான் தான் சூஸ் பண்ணுவேன். எது சொல்றது? ஆமா சொல்றது, டெஸ்டினேஷன் நான் தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு. சரி சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு டெஸ்டினேஷன் சூஸ் பண்ணாங்க. பாதி தூரம் வந்து லேண்டு, பாதி தூரம் தண்ணி. அவங்க எல்லோருக்கும் தெரியும் ஆமா வந்து தண்ணியில ஈஸியா நீந்திடும், முயல் வந்து லேண்டில் ரன்னா போகும், ஆனால் தண்ணியில் நீந்த தெரியாது. ஆக அதாவது ஆமாம் வந்து லேண்டில் வந்து நிதானமாக போச்சு, தண்ணியில் வேகமாக போச்சு. முயல் வந்து லேண்டில் வேகமாக போச்சு, தண்ணியில் கம்மியாக போச்சு. ஆக ரெண்டு பேரும் ஒரே டைமில் ரீச் பண்ணாங்க. அதனால் எல்லாருமே அந்த மாதிரி பிடிஎஃப் குரூப் அவங்கவுங்க இருக்கக்கூடிய குரூப்பில் போட்டு வந்தாலே அதில் ஒரு குரூப்பில் 100 பேர் இருக்காங்க சொன்னால் 10 பேராவது இது பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அங்கங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வந்து எழுத சொன்னீங்க. நாங்கள் இப்போ அந்த நிகழ்ச்சிகளை வீடியோவாக அனுப்பிவிட்டால் உதவிக்கிறதுல அதுவும் போட முடியுமா? ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து இந்த நிகழ்ச்சி வருதுன்னு என்னைக்கு வருதுங்கிறது தெரிஞ்சுன்னா அப்போ வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 10-15 நிமிஷம் போய் பார்ப்போம் சரிங்களா. அது என்ன டேட் வருதுன்னு வந்து வர வந்து வேகம் வருது, வெள்ளிக்கிழமை வருது, புதன்கிழமை வருதுன்னு அது மாதிரி வர அப்போ தெரியாதனால அந்த ஒரு சிரமம் சிரமம் இருக்குது. அது மேபி எவ்ரி சண்டே வரது ஒரு தேர்ஸ்டே அது மாதிரி.
அங்கதான் வந்து ஐ மெட் ஃபியூ பீப்புள் லைக் சுரேஷ் முருகன் சார், சுரேஷ் சார், முருகன் சார், ஐப்பன் சார், அவங்கெல்லாம். ஸோ தே டோல் மீ தட் இதில் நீங்கள் இதில் வந்து ஆட் ஆகிக்கலாம், இட் பி வெரி எஃபெக்டிவ், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல், யூ கேன் ஆல்சோ கான்ட்ரிபியூட். இப்போது எனக்கு அவங்க ஒரு ஹிண்ட் கொடுத்தாங்க, நீங்கள் யாரை முடியாதவங்கள பார்க்குறீங்களோ அவங்கக்கிட்ட இதை பற்றி சொல்லுங்கள். நான் வந்து பைக் தனியாக ஓட்ட மாட்டேன், பிகாஸ் எனக்கு ஓட்ட முடியும், ஆனால் 90% டிசபிலிட்டின்னு சொல்லிட்டு டாக்டர் கையை பிடிச்சே ஆட்டி கூட பார்த்துட்டேன், நோ ஒன் கேவ் மீ த திங். ஏன்னா பைக் கிடைக்காதான், கையில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட கிடைக்காதான். இது மாற்றுத்திறனாளருக்கான உரிமை குரல், உதவிக்கரம் இணையதள தொலைக்காட்சி. உதவிக்கரம் ஆன்லைன் சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். மாற்றுத்திறனால நண்பர்களே, வாழ்க்கையில் மாற்றம் வந்திடுமே, தன்னம்பிக்கை தைரியம் கொண்டிருந்தால் நீங்கள் உலகத்தை மாற்றிடும் நாள் வருமே. உழைப்பு அதி நேர்மை, உழைப்பு அதி நேர்மை. மாற்றுத்திறனால நண்பர்களே, வாழ்க்கையில் மாற்றம் வந்திடுமே, தன்னம்பிக்கை தைரியம் கொண்டிருந்தால் நீங்கள் உலகத்தை மாற்றிடும் நாள் வருமே.